ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டேஸ்டி தமிழ் கிச்சன். நாம் இன்றைக்கி பால்கோவா எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ஆனால் என்ன கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். வாங்க இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த பால்கோவா பண்ணுறதுக்கு கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக, அதுவும் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கெட்டியான பாலாக எடுத்துக்கோங்க. நாம் இந்த பால்கோவா பண்ணும்போது அந்த பால் கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கிறது வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பால் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போது ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா பால் கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு. அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா பால் நல்லா சுண்டை வத்திடுச்சு. நீங்கள் அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ ஒரு 3/4 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பால் இன்னும் நல்லா கெட்டியாகிடுச்சு. கொஞ்சம் அடிக்கடி கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா பால் நல்லா கெட்டியாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் ஆட் பண்ணிடலாம். 2 லிட்டர் பாலுக்கு 100 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நாம் சர்க்கரைலாம் சேர்த்ததுக்கப்புறமா அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போது 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட பால்கோவா நல்லா கெட்டியாகிடுச்சு. இப்போ இன்னும் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட பால்கோவா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நாம் ஒரு பவுலில் மாற்றினதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம் மேலே. இப்போ பார்த்திங்கன்னா சூடெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போது இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பால்கோவா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டேஸ்டி தமிழ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.